இது என்னது பாருங்க. இதை வச்சு பிடிக்கணும். இது யாரு தாங்கி கொடுத்தது தெரியுமா? சின்ன மாமாவும் தினமாம தாங்கினாரு. எல்லாம் இருக்கா? That's it. இது என்னன்னா வந்து இருக்கிற கிக் பண்ணணும். கிக் பண்ணிட்டு இங்கே இப்படி போட்டு அப்புறம் இப்படி போட்டு இப்படி சுற்றி சுற்றி இங்கே மழை இங்கே அப்புறம் oh my god அப்புறம் இது இங்கே அது முடியும். இது மண்ணில் ஆடாது, இது தெரியல ஆடாது, மண்ணில் இது ஆடாது. தும்பல இப்படி இது இப்படி அப்புறம் இந்த இது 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 இப்படிதான் பண்ணுறாங்க. அப்புறம் இது கிடைக்கிறாங்க. இதுதான் இங்க பாருங்க.
எப்ப இதை நடுறாருன்னு நோட்டுக்கிறாரு. இப்படி இன்னொன்று இதையும் கொண்டு போறாங்க. பழைய ரொம்ப பழைய இடத்துல இப்படிதான் பண்ணி கொடுப்பாங்க. இந்த இப்படி இது கிடைக்கிட்டு இது பாருங்க. இப்ப அவங்க 2 பேரும் காரை 2 பேரும் பார்க் பண்ணிட்டு ஒரு காரை சேர்த்து நிறுத்திட்டு ஒரு கார் சேர்த்து நிறுத்திட்டு அப்புறம் இந்த மண்ணும் இதிலிருந்து பூட்டிக்கிட்டுக்கிறாரு. இதில் மண்ணாடு இருக்கிற அப்புறம் இதை பூட்டிக்கிட்டுக்கிறாரு. அப்புறம் இது இங்கே இது வந்து எடுத்துட்டாங்க. இங்கே யாரும் யாரும் வந்துட்டு எல்லாருக்காக இறக்குறது போகிறான்னு தண்ணி இறக்கிக்கிறோம். அதுக்குள்ள போனா இது மேலே தண்ணி அறுக்கிறாங்க. இங்கே யாரும் அறுக்குறான்னு நினைக்கிறேன். என்னோட தண்ணி கொடுத்தாங்க. தண்ணியை கொடுத்து அப்புறம் இங்கே யாரும் அறுக்கூடாது. இங்கே மண் அறுறாங்க. அப்புறம் இங்கே மண் அறுறாங்க. யாரும் இதுக்குள்ள அந்த தண்ணி அறுக்குது. தண்ணி தீ தீ திக்கு திக்கு திக்கு. ஓகே தென் இன்னொரு இது சந்திப்போம். பாய்.